வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலத்தில் வரக்கூடிய சளி இருமலை எப்படி சரியாக்கலான்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த இலை நமக்கு வேணும். ஓமவல்லி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இலையை நம்ம பறிச்சுக்கலாம். ஒரு 10 எண்ணம் போல் இருந்துச்சுன்னா போதும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த காம்பை மட்டும் எடுத்துடுங்க. இலை மட்டும்தான் நமக்கு வேணும். அதில் ஒரு 10 இலை போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன இலையாக இருந்துச்சுன்னா கூட 2 இலை போட்டுக்கோங்க. இதை நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு குண்டால மாதிரியான பாத்திரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆவி பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி நம்ம கொதிக்கிறப்போ கொஞ்சம் சளி இருக்கிறவங்க, இருமல் இருக்கிறவங்க, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் ஆவி பிடிக்கலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு ஓரளவு க்ரீன் கலரில் ஆகும் தண்ணி. அதுக்கப்புறமா நாம் இதில் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க, எஃபெக்டிவாக இருக்காது. இது நம்ம போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இதில் 3 பங்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது 2 பங்கு அளவுக்கு வர்ற அளவு நாம் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கிற நேரத்தில் கொஞ்சமாக புதினா இலை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு வாசனைக்காக புதினா சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இது 2 பங்காக வற்றுனதுக்கு அப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா 8 மாதத்துலேருந்தே நம்ம கொடுக்கலாம். ஒரு சங்கு போல் நீங்கள் 2 நேரம் காலையிலையும் சாயங்காலமும் கொடுத்தீங்கன்னா சளி தொல்லை இருக்காது. பெரியவங்க எத்தனை தடவைனாலும் நீங்கள் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு 8 மாதத்துலேருந்து 10 மாதம் வரைக்கும் ஒரு சங்கு கொடுங்க. அதுக்கு மேலே 2 சங்கு கொடுங்க. 1.5 வயசுலேருந்து அதுக்கு மேலே எப்போனாலும் ஓகே. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.